ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோல்டு காஃப் ரெண்டுக்குமே இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகுற மாதிரி ஒரு மசாஜ் பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போது கட்டை விரல், பெருவிரல் 2 விரலுக்கும் நடுவில் இந்த ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை நம்ம இப்போ மசாஜ் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு காஃப் கம்மியாகி தூக்கம் வந்துடும். 5 மினிட்ஸ் தொடர்ந்து பண்ணுங்கள். பெரியவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். பெரியவங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா மருந்து, சிரப்பு அந்த மாதிரி மட்டும் கொடுக்காம பெரியவங்க கிட்ட கேட்டு கை வைத்தியமும் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பழக்கி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.